தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர். உள்ளாட்சியில் நல்லாட்சி அமைத்திட மலர்ந்திட வாக்களிப்பீர் தாமரைக்கு. உங்களின் சின்னம் தாமரை சின்னம், நம் அனைவரின் சின்னம் தாமரை சின்னம். ஊடக பிரிவு சார்பாக 183வது வார்டு பாழவாக்கம் வேட்பாளராக திருமதி மோரின் எலிசபெத் அவர்களை இப்போது பேட்டி காண்போம். வணக்கம் மேடம். வணக்கம். இப்போ 183வது வார்டில் நீங்கள் ஜெயிச்சு வெற்றி பெற்று வந்தால் உங்களுடைய முதல் பணி என்ன? இந்த மக்களுக்கு நீங்கள் என்னென்ன சேவை செய்யலான்னு இருக்கீங்க? நான் இந்த 183வது வார்டில் பாரதிய ஜனதா கட்சியில் வேட்பாளராக இருக்கேன். நான் இது வரைக்கும் நம்ம நிறைய திட்டங்கள், மத்திய அரசின் திட்டங்களை நான் வேட்பாளராக நிற்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்துருக்கேன். இன்னும் நான் வாக்கு சேகரிக்க போகும்போது நிறைய இடத்துல பல குறைகள் சொன்னாங்க. மெயினாக இந்த சாக்கடைகள் நிறைய ஓப்பன் பண்ணியிருக்கு. அது மூலயமா நான் அங்கே கொஞ்ச நேரம் வாக்கு கேட்கும் போதே அவ்வளோ கொசுக்கள் நிறைஞ்சிருக்கு. முதல்ல நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி தருவீங்களா, இந்த கொசுக்கள் கொஞ்சம் எங்களுக்கு இது பண்ணித்தாங்க. நிறைய சுகாதார பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் தீர்த்து நம்ம சரி செய்யணுன்றது என்னுடைய விருப்பம். அதே போல் நிறைய இந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ் எதுவுமே எரியல. நைட்டில் பார்த்திங்கன்னா பல வண்டிகள்லாம் திருட போகுது. அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக சாலையில் போக முடியல. நம்ம மத்திய அரசின் கீழே எல்லா திட்டங்களும் இலவசமாக நான் இது வரைக்கும் முன்னாடியே 5 லட்ச ரூபா காப்பீடு மூலயமா நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. இலவசமாக ₹1 கூட இல்லாமல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் நிறைய பேர் எங்கள் ஏரியாவில் எங்கள் வட்டத்தில் பலன் பெற்றிருக்காங்க. இது போல் மத்திய அரசின் திட்டங்கள் எல்லாமே நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும். அதுன்ற ஒரு ஆர்வம் எனக்கு இருக்குது. அது செய்யணுன்ற நான் ஆசைப்பட்றேன். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம திட்டங்கள் மட்டும் இல்லை, மக்கள் தேவைகளை உடனுக்குடனே அவங்க தேவைகளை நம்ம அறிஞ்சு அவங்க கேட்ட நிமிஷமே 24/7 அதுக்கு உண்டான வேலைகளை நான் தொடங்குவேன். அதுக்கு யார் யாருக்கு என்னென்ன தேவைகளோ, மெயினாக முதியோர்களுக்கு பென்ஷன் வருறதில்ல, விதவைகளுக்கு பென்ஷன் வருதில்லை, அது எல்லாமே நம்ம சீர் செஞ்சு எல்லாருக்கும் வீடு தேடி பென்ஷன்ஸ் சேரும்படியாக செய்வேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு நிறைய பேருக்கு இல்லை. அது எல்லா ஜோனல் ஆஃபீஸு, சோழிங்கநல்லூர் அங்கங்கன்னு அலைஞ்சிட்ருக்கோமா, கொஞ்சம் அதை பண்ணி தருவீங்களான்னு மக்கள் கேட்குறாங்க. எல்லாருக்குமே ஓட்டு ஐடியிலேருந்து ரேஷன் கார்டுலேருந்து என்னுடைய அலுவலகத்து மட்டும் இல்லாமல் வீடு தேடி போய் அவங்களுக்கு தேவையானது செய்து தருவேன் என்று நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.